ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள் ஸ்வீட் அம்மா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறேன். மீன் குழம்பு அண்ட் மீன் ஃப்ரை. சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி மீன் குழம்பு. காலையில் மார்க்கெட்டில் ஐல மீன் வாங்கிட்டு வந்தாங்க. ஐல மீன் குழம்பு தான் இன்றைக்கி வைக்க போகிறேன் அண்ட் ப்ளஸ் ஃப்ரை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈஸியாக கிராமத்து ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி செய்யலாம், மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஐலா மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். 1 கிலோ ஐலா மீன். இப்போ இதை நம்ம சுத்தமாக நல்லா கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு அலசி எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டேன். 2 கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். சரிங்களா? இப்போது சின்ன வெங்காயம் உரித்து எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தில் செஞ்சிங்கன்னா மட்டும்தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சரிங்களா? நான்வெஜ் ஐட்டம் எதுவாக இருந்தாலுமே சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் தான் செம டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போவுமே நான்வெஜ் ஐட்டம் சிக்கன் மட்டன் எதுவாக இருந்தாலுமே சின்ன வெங்காயம் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். பெரிய வெங்காயம் சும்மா கொஞ்சம் வதக்கும் போது கொஞ்சம் சேர்த்துப்பேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நான் ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கிட்டேன். நான் இன்றைக்கி மிக்சியில் அரைக்கல, அம்மியில் தான் ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துருக்கேன். சரிங்களா? அம்மியில் தட்டி எடுத்தால் அது டேஸ்ட் வேறு. மிக்சியில் ரொம்ப ஃபைனாக அரைச்சிட்டிங்கன்னா அது சரி இருக்காது. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில், சின்ன பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம புளி ஊற வச்சு எடுத்துடலாம். தேவையான அளவு புளி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மண் சட்டியில் தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். மண் சட்டியில் செஞ்சால் தான் நான்வெஜ் ஐட்டம் சூப்பராக இருக்கும். கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரியட்டும். எண்ணெய் காஞ்சவனே கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சவனே வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரியட்டும். அடுத்து வரமிளகா சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அடுத்து பூண்டு சேர்த்துக்கிறேன். முழுசாகவே சேர்த்துக்கிறேன். பூண்டு நான் தட்டி போடலை. உங்களுக்கு வேணும்னா சின்ன வெங்காயம் தட்டினோம் இல்லையா, அப்போது ஒரு 2 பல் தட்டி போட்டுக்கோங்க. நான் தட்டி போடலை. இப்போ இது கூட சின்ன வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வதக்கிறதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை நான் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கலர் மாறட்டும். ஓகேங்களா? செமையாக காற்றடிச்சிட்ருக்கு. மாடியில் சமைச்சிட்ருக்கேன். செமையாக காற்றடிக்குதுன்றதுனால அதை வச்சிட்ருக்கேன். நான் அங்கே ப்ளேஸ் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு வாட்டி மீன் குழம்பு வைக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, புளி கரைக்கிறோம் இல்லையா, அப்போவே தக்காளியும் சேர்த்து கரைச்சிடுவேன். இந்த புளி கரைக்கிற இது கூட தக்காளி சேர்த்து கரைச்சிடுவேன். ஆனால் இன்றைக்கி நான் தக்காளி வதக்கி தான் செய்கிறேன். தக்காளி நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டு அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன் நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுக்காக சேர்க்குறோன்னா, அந்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாசனை வராது. கவுச்சி வாசனை சொல்லுவாங்க இல்லையா, அந்த கவுச்சி வாசனை வராது. அதுக்காக தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் சேர்த்துருக்கேன். அடுத்து புளி கரைச்சல் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு புளி கரைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு தேவையான அளவு திட்டமாக நான் புளி கரைச்சல் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். நம்ம தண்ணி குழம்பு சுண்டி வரணும், கொதித்து சுண்டி வரணும். அதுக்காக கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாகவே சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன் நான். வேறு எந்த குழம்பு மிளகாத்தூளும் சேர்க்கலை. வெறும் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அது மட்டும்தான் சேர்க்குறேன். நான் இதில் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்க மாட்டேன். வெறும் மிளகாத்தூளும் தனியாத்தூளும் மட்டும்தான் சேர்ப்பேன். அது மட்டும்தான் அரைச்சி வச்சுருப்பேன். அதை தான் இன்றைக்கி நான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா கலரி விடுங்க. இப்போ குழம்பு கொஞ்சம் கொதி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூத்த ரோசஸ்
2 ரோஸ் பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், அங்கே ஒரு ரெட் ஒன்று, பிங்க் ஒன்று, 2 ரோஸ் பூத்துருக்கு. ஓகே, இப்போ அதுக்குள்ளே குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம மீன் வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஃபிஷ் ஃப்ரை மசாலா தான் இது, ஓகேங்களா? அது கூட தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து நான் இன்றைக்கி மிளகாத்தூள் புளி எல்லாம் போட்டு செய்யலை, இது நான் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. இது கூட லெமன் சேர்த்துப்போம். ஒரு சில மாதிரி மீன்களில் நான் வந்து மிளகாத்தூள் சேர்ப்பேன், பூண்டு மட்டும் தட்டி போடுவேன், புளி சேர்த்துப்பேன், அப்படியும் செய்வேன். இந்த ஃபார்முலாலையும் நான் செய்வேன். இதுவும் வந்து செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் பிழிஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கோங்க. தண்ணி தெளிச்சிக்கிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதுக்குள்ள நடுவில் நீங்கள் தேவைன்னா நடுவில் வந்து நீங்கள் இது போட்டுக்கலாம், ஸ்லைஸ் மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா கார மசாலா உள்ளே இறங்கிறதுக்காக. நான் ஏன் போடலைன்னா, போன வாட்டி நான் அந்த மாதிரி செஞ்சது என் பையன் சாப்பிடல, ரொம்ப காரமாக இருக்குன்ட்டா, அதனால் நான் ஸ்லைஸ் போடலை நடுவில். மீன் நல்லா குழம்பு கொதிச்சிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து மீனை உள்ளே சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ மீனை உள்ளே சேர்த்துப்போம். சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். மண் சட்டியில் செஞ்சிங்கனாலே ஒரு டேஸ்ட்டு தான் மீன் குழம்பு. சிக்கன் ஃப்ரை, சிக்கன் கிரேவி, நண்டு, எறா எதுவாக இருந்தாலுமே இந்த மாதிரி. இப்போது மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு, மீனும் நல்லா வெந்து வந்திருக்கு. ஓகே, இந்த அட்மாஸ்ஃபியரில் சமைக்கணும்னு ரொம்ப நாளாக எனக்கு ஆசை. இன்றைக்கி அந்த ஆசை எனக்கு நிறைவேறிடுச்சு. மீன் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். குழம்பு சூப்பராக கொதிச்சு சுண்டி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. வா, நல்லா செம்மையாக வாசனையாக மீன் குழம்பு ரெடி. இப்போ அடுத்து நம்ம தவா வச்சுக்கலாம் மீன் ஃப்ரை பண்ணுறதுக்காக. சுற்றி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சுற்றி எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா மீன் மசாலா போட்டு, அதை இப்போ நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து வைங்க, கொஞ்சம் கேப் விட்டு வைங்க, அப்போ தான் வந்து திருப்பி போடும், ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்படி போட்டுட்டு இப்போ சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். சுற்றி எண்ணெய் விட்டுட்டு பாருங்கள் வெந்துடுச்சு. ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டிருக்கேன். நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஒரு செட்டு எடுத்துட்டேன். அது வீடியோ எடுக்க என் பையன் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணான்றதுனால அந்த வீடியோ கொஞ்சம் கட் ஆகிடுச்சு, சாரி. மறுபடியும் சுற்றி எண்ணெய் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, மீன் ஃப்ரையும் முடிஞ்சிடுச்சு. சூப்பராக மீன் ஃப்ரை செம்மையாக ரெடி ஆகிருக்கு. நான் சொன்ன மாதிரி இதுக்கு நடுவில் நீங்கள் கோடு போட்டுக்கிட்டால் மீன் கோட்டு காரம் உள்ள மசாலா இறங்கும். ஆனால் நான் போடலை, லெமன் வச்சுருக்கேன். லெமனோடு சேர்த்து சாப்பிடும்போது புளிப்பும் காரமும் சேர்ந்து சூப்பராக செமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் வாழை இலை விரிச்சாச்சு, சாப்பாடு போட போகிறேன். எனக்கு ஓவர் பசி வந்துடுச்சு. செஞ்ச உடனே சுட சுட இறக்கி வச்ச உடனே நான் சாப்பாடு போட ரெடி பண்ணிட்டேன். சாப்பாடு போட்டுட்ருக்கேன். மீன் குழம்பு கொதிக்கும் போதே எனக்கு வாசனை செம்மையாக பசி எடுத்துக்கிச்சு. வாசனை அவ்வளோ சுண்டி இழுத்துடுச்சு என்ன. இப்போ வந்து வெள்ளை சாதம் போட்டுட்டேன். மீன் வச்சுருக்கேன் பாருங்கள், வறுத்த மீன் ஒரு 2 பீஸ் வைக்கிறேன். இப்போ குழம்பு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். லெமன் வச்சுருக்கேன் கூட, சாப்பிடும்போது பிழிஞ்சு விட்டுட்டு சாப்பிட்டா செமையாக இருக்கும். இப்போ வறுத்த மீன் குழம்பு எடுத்து ஊற்றுறேன் பாருங்கள், ஊற்றிட்டேன். வாவ், சூப்பர். இப்போ நான் சூப்பராக சாப்பிட போகிறேன். ஹாய், இவ்வளோ நேரம் நான் மீன் குழம்பு வீடியோவும் மீன் ஃப்ரை வீடியோவும் போட்டிருந்தேன் பார்த்தீங்க. இப்போ நான் இலையிலையும் பரிமாறிட்டேன். இப்போ நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். டாட்டா, பாய் பாய், டேக் கேர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.